நம்ம மதுரையில உருவான பட்டாசு கம்பெனியோட பல பிரான்ச்சஸ் பல இடங்கள்ல இருந்தோம். இப்ப புதுசா ஃபேக்டரி டைரக்ட் அவுட்லெட் ஓபன் பண்ணிருக்காங்க. அதுவும் பல ஃபெசிலிட்டிஸோட. குழந்தைகளோட பட்டாசு வாங்க அவங்களுக்காகவே ஒரு பெரிய பிளே ஏரியாவே செட்டப் பண்ணிருக்காங்க. அதோட பெரிய அளவுல பார்க்கிங் ஸ்பேஸுமே இருக்கு. நம்ம மதுரையிலேயே 30 வருஷமா பட்டாசுகளை உற்பத்தி பண்ணி இந்தியா ஃபுல்லா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பிசினஸ் பண்ணிட்டு வராங்க. இவங்க கிட்ட யூனிக்கான பட்டாசுகள்ல இருந்து எல்லா விதமான பட்டாசுகளும் கிடைக்கும். கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாம் லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. அவங்களோட எல்லா பட்டாசுகளும் டிஸ்ப்ளேல இருக்கும். எல்லா பட்டாசுகளோட ஃபங்க்ஷனாலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறதுக்கு ஒரு நல்ல பிளேஸா இருக்கும். ஒரு நம்பிக்கையான பிராண்ட்ல நீங்க கொடுக்குற காசுக்கு குவாலிட்டியான பட்டாசுகள் வாங்குறதுக்கு யுவராஜ் ஃபயர் ஒர்க்ஸை செக் பண்ணி பாருங்க. இந்த டைரக்ட் அவுட்லெட் மதுரை திருமங்கலம் டு விருதுநகர் ஹைவேஸ்ல இருக்கு. வெப்சைட் லிங்க், கான்டாக்ட் நம்பர் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். சேனல் நேம் மென்ஷன் பண்ணீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு. சோ செக் பண்ணி பாருங்க. அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.